நபிமார்களுக்கு பிறகு, ரசூல்மார்களுக்கு பிறகு இந்த பூமியிலே சிறந்த மனிதர்களாக உலா வந்தவர்கள் தான் ஸஹாபத்து ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள். அவர்களிலும் சிறந்த ஒரு மனிதர் அஃதலு மன் மஷா ஃபில் அர்தி பஅதல் அன்பியாஇ வர் ருசுல், நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு பிறகு இந்த பூமியிலே தன்னுடைய பாதத்தை கொண்டு நடந்த மிகச் சிறந்த மனிதர் ஒருவர் இருக்கிறார். அவர் யார்? அவர் யார்? அப்துல்லாஹ் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய புண்ணிய பட்டப்பெயர் அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள்தான் இந்த பூமியிலே நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு பிறகு கண்ணியமிக்கவராக, சிறப்பு மிக்கவராக, அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய தூதராலும் பாவிக்கப்பட்டவர்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோருடைய ஈமானை ஒரு தட்டிலே வைத்து அபூபக்கருடைய ஈமானை இன்னொரு தட்டிலே வைத்தால் அபூபக்கருடைய ஈமான் தான் மிகைக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.